நம்ம வீட்டில் புளிச்ச கஞ்சி தண்ணி இருந்ததுன்னா கண்டிப்பாக இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படி புளிக்காத கஞ்சி தண்ணியாக இருந்தாலும் அதை புளிக்க வச்சு எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த புளிச்ச கஞ்சி தண்ணி வச்சு நம்ம வீட்டில் கருவேப்பிலை செடிகள் இந்த மாதிரி இலைகள்லாம் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இலைகள் இருக்கிறத எப்படி காப்பாற்றி எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த கஞ்சி தண்ணியை உங்களோட கருவேப்பிலை செடிகள் இதை மாதிரி பச்சை பச்சைன்னு திளிரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அது எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம கஞ்சி தண்ணியை கீழே தான் ஊற்றிடுவோம். ஆனால் இனிமேல் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க கஞ்சி தண்ணியை கீழே ஊற்றவே மாட்டீங்க. அவ்வளோ விஷயங்கள் நம்ம செய்யலாம் இந்த கஞ்சி தண்ணியில். ஸோ இனிமேல் இந்த கஞ்சி தண்ணியை கீழே ஊற்றாதீங்க. நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஞ்சி தண்ணியை ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கஞ்சி தண்ணி நல்லாவே புளிச்சு வந்துடும். இந்த புளிச்சு கஞ்சி தண்ணியை நம்ம ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கிறேன். இந்த கஞ்சி தண்ணியும் வினிகரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ண கலவையை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னா கருவேப்பிலை செடிகளுக்கு தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ கருவேப்பிலை செடிகள் பார்த்திங்கன்னா நல்லாவே பூச்சி பிடிச்சி ஒரு மாதிரி டிசீஸ் வந்த மாதிரி ஆகும். திளிர்கள் கரெக்டாக வரவே செய்யாது. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் கஞ்சி தண்ணியும் வினிகரும் மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா ஸ்ப்ரே பாட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி பாட்டிலில் ஹோல் போட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் ஃபில் பண்ணும்போது கவனமாக இருங்க. ஏன்னா கஞ்சி தண்ணி கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் அதில் மாட்டிடும். அதுக்கு பெட்ரு இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இலைகள் உள்ள இடத்துல எல்லாத்துலையும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கருவேப்பிலை செடிகள் நல்ல பச்சை பசேல்னு வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த 2 கலவையும் கலந்த இந்த லிக்யூடை நம்ம கருவேப்பிலை செடிகளில் தெளிக்கும் போது நம்ம கருவேப்பிலை செடிகளில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிட்டு ஒரு நல்ல ஒரு கருவேப்பிலை திளிர் வரும். நம்மளுக்கு நல்ல பச்சை பசேல்னு வளர்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் வீட்டில் இருக்க கருவேப்பிலை செடிகளில் இலைகளில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களோட கருவேப்பிலை செடிகளும் நல்ல பச்சை பசேல்னு வளரும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் 3 டேபிள் ஸ்பூன் கஞ்சி தண்ணி எடுத்துக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலை இலைகள் திளிர் நல்ல பச்சை பசேல்னு வரதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த டிசீஸ் எல்லாம் மாறினதுக்கப்புறம் இந்த டிப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கஞ்சி தண்ணியில் ஒரு லெமனை நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த லெமனும் கஞ்சி தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு திளிர் இலைகள் வர இடத்துலலாம் அடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா கருவேப்பிலை இலைகள் நல்ல பச்சை பசேல்னு வளர்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் கருவேப்பிலை செடிகள் இருக்குன்னா இந்த 2 டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கருவேப்பிலை செடிகளை வளர்த்து பாருங்கள். உங்களுக்கு கருவேப்பிலை செடிகளில் ஏதாவது இலைகளில் பிரச்சனை இருந்தாலும் மாறி நல்ல ஒரு புதிய தளிர் வர்றதை பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு ஒரு ஜாரில் கொஞ்சமாக கஞ்சி தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த புளிச்ச கஞ்சி தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். இந்த கஞ்சி தண்ணி கூட நம்ம இனி ஒரு பொருள் கூட சேர்க்க போகிறோம். பெரிய வெங்காயம், ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த புளிச்ச கஞ்சி தண்ணியில் பார்த்தீங்கன்னா நிறையவே நல்ல பாக்டீரியா இருக்கும். இது ஒரு ஹேர் பேக் தான் செய்ய போகிறேன். உங்கள் முடிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க தாராளமாக. உங்களுக்கு முடி கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குன்னா ஒரு பாதி வெங்காயம் போதும். இது 2த்தையும் நம்ம அடித்து இந்த ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ரோஸ் வாட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. பிரச்சனை எல்லாம் நல்லாயிருக்கும். என்கிட்ட ரோஸ் வாட்டர் இல்லை, இருக்கிறவங்க ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த கலவையை நம்ம தலையில் தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம தலையில் பொடுகு பிரச்சனை இருந்தால் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சரியாயிரும். தலையில் பொடுகு பிரச்சனை இருந்தாலே நிறைய அரிப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இதை தலையில் நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. வாரத்துக்கு 2 முறை தேய்ச்சிட்டு இதை மைல்டு ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம தலையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். புதிய ஹேர் வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். முடிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். வாரத்தில் 2 முறை இதை மாதிரி தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தலையில் உள்ள ஈச்சிங் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொடுகு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடி கொட்டிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மைல்டு ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேரில் உள்ள கம்ப்ளீட் ப்ராப்ளமும் எல்லாமே சரியாயிரும். இதை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாட் ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம்.
ஒரு பேசின் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கஞ்சி தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம புளிச்ச கஞ்சி தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அன்னைக்கு நம்ம வடித்த கஞ்சி தண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஏதாவது ஏடைகள் இருந்ததுன்னா எடுத்துருங்க, அது நமக்கு தேவையில்லை. இந்த கஞ்சி தண்ணி நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னா நம்மளோட துணிகளுக்கு தான் பயன்படுத்த போகிறோம். இந்த கஞ்சி தண்ணியோட வாசனை வந்து நம்மளுக்கு துணிகளில் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு 1 to 2 டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்படி நம்ம சேர்க்குறதுனால அந்த கஞ்சி தண்ணியோட வாசனை வந்து நம்ம துணிகளில் வந்து தெரியாது. நம்ம துணிகளில் முக்கிறதுக்கு அதிக விலை கொடுத்து வெளியேருந்து ஸ்டிஃபன் ஷைன்லாம் வாங்குவோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்க கஞ்சி தண்ணியே போதும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிஃபன் ஷைன்லாம் இல்லை, எல்லாருமே கஞ்சி தண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் எல்லாருமே மறந்து போய் ஸ்டிஃபன் ஷைன் யூஸ் பண்ணுறோம். ஸ்டிஃபன் ஷைன் யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை. உங்கள் வீட்டில் கஞ்சி தண்ணி வேஸ்ட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் ஸ்டிஃபன் ஷைன் இல்லைனா கூட இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் துணிகளை முக்கி காய வச்சு பாருங்கள். ஸ்டிஃபன் ஷைன் போட்டதோட நல்லாவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முக்கிட்டு லேசாக இந்த மாதிரி புளிஞ்சு மட்டும் எடுத்துக்கோங்க, நல்லா புளிய வேண்டாம். அப்படியே எடுத்து நீங்கள் காய போட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் துணிகள் வந்து ஸ்டிஃபன் ஷைன் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வினிகர் சேர்த்ததுனால கஞ்சியோட வாசனைகள் எதுவுமே வராது. இந்த மாதிரி வெள்ளை துணிகள்லாம் உங்களுக்கு கஞ்சி போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோமோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு செய்கிறதுக்கு ஒரு சின்ன பவுலில் ஒரு 4 to 5 டேபிள் ஸ்பூன் வந்து கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு க்ளீனிங் பர்பஸுக்காக தான் எடுக்க போகிறோம். உங்களுக்கு க்ளீனிங் வந்து எவ்வளோ செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கஞ்சி தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் கஞ்சி தண்ணிக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு மேஜிக் சொல்யூஷன் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சி தண்ணி கலவையை பார்த்தீங்கன்னா நம்ம 1 டைம் யூஸ் தான், நம்ம வச்சு ஒன்றும் பயன்படுத்த முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இந்த கஞ்சி தண்ணி நல்லாவே புளிச்சிருக்கு. ஸோ இதில் வந்து இந்த கஞ்சி தண்ணியில் ஒரு நல்ல ஒரு பாக்டீரியா இருக்கிறனால நம்மளுக்கு க்ளீனிங் பர்பஸுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நம்ம பாத்திரம் கழுவி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கஞ்சி தண்ணி இந்த உப்பு வினிகர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி பேர்ட் ஸ்மெல் இருந்ததுன்னா அது எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நல்லாவே அழுக்கு போகும். ஸோ நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள பேர்ட் ஸ்மெல் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிரும். அந்த சிங்கில் உள்ள அழுக்கும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு போயிடும். ஸோ இந்த லிக்விடை வச்சு நம்ம நெக்ஸ்ட் எதை க்ளீன் பண்ண போகிறோன்னா நம்ம வீட்டில் இருக்க பைப்பெல்லாம் க்ளீன் பண்ணலாம். பாத்ரூமில் இருக்க பைப்பாக இருந்தாலும் சரி, கிச்சனில் இருக்க பைப்பாக இருந்தாலும் சரி, வாஷ் பேஷன் எந்த பைப்பாக இருந்தாலும் இந்த மெத்தடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது சூப்பராகவே வந்து க்ளீன் ஆகும். பார்த்திங்கனாலே உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் வீடியோவில். ஃபஸ்ட் இந்த இருந்த பைப்புக்கும் இப்போ இருக்க பைப்புக்கும் நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, புதுசான மாதிரி இருக்குது. நம்ம கடையிலேருந்து புதுசாக பைப்பு வாங்கிட்டு வந்தோன்னா என்ன கலரில் இருக்கும் அந்த கலர்லேயே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி தண்ணி வச்சு இந்த பாட்டிலெலாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க ஃப்ளாஸ்காக இருந்தாலும் சரி, குழந்தைக்கு கொண்டு போகிற பாட்டிலாக இருந்தாலும் சரி, ரொம்ப நாள் நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி பேர்ட் ஸ்மெல் வரும். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த ஸ்மெல் போகவே செய்யாது. ஸோ இந்த மாதிரி இந்த கஞ்சி தண்ணி உப்பு வினிகர் சேர்த்து அந்த கலவையை இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணுற லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே நல்லா க்ளீனாகி கிடைக்கும். அதில் உள்ள அழுக்கு, அதில் உள்ள பேர்ட் ஸ்மெல்லு எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி குளிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாவே வந்து க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பேர்ட் ஸ்மெல் வராமல் நல்லாவே இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க பாட்டில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க சிங்கில் நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே போய் மாட்டிட்டு அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அது எதனாலனா அது வந்து அதிலே இருந்து கெட்டு போகாமல் இருக்கிறனால. ஸோ இந்த மாதிரி நம்ம புளிச்ச கஞ்சி தண்ணி அதில் ஊற்றணும் அப்படின்னா அந்த அடியில் உள்ள அந்த கெட்டு போகாமல் இருக்கிறது எல்லாமே இந்த நல்ல பாக்டீரியா போய் அழிச்சிட்டு அது சீக்கிரமாகவே அந்த இடத்துலேருந்து அழுகி போயிடும். நம்மளுக்கு அந்த அடைப்பு வந்து நீங்கி கிடைக்கும். அந்த மாதிரி பேர்ட் ஸ்மெல்லும் வராது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம புளிக்காத கஞ்சி தண்ணி தான் எடுத்திருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி கிளாஸ் கப்லாம் பார்த்திங்கன்னா மங்கி போயிடும். நிறைய பேருக்கு வந்து இதில் டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி டீ குடிக்கிறவங்க பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கரை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அடிக்கடி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா புதிய கப்பாகவே நம்மளுக்கு மெயின்டைன் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் கிளாஸ் கப் இருக்குன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் பழைய கஞ்சி தண்ணி தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வந்து புதிய கஞ்சி தண்ணி இருந்தாலும் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் பழைய கஞ்சி தண்ணினா இந்த ஹேர் பேக் வந்து நல்லாயிருக்கும். இந்த கஞ்சி தண்ணி கூட நம்ம செம்பருத்தி இலைகள் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து அடிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அடிச்செடுத்த மிக்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தலையில் வந்து ஆயில் மசாஜ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் வாஷ் பண்ணி விட்டாலே போதும். ஷாம்பு போடணும்னு கூட அவசியம் இல்லை. நல்லாவே கண்டிஷ்னர் போட்ட மாதிரி நம்மளுக்கு ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு மைல்டு ஷாம்பு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு ஹேர் லாஸ் இருக்குன்னா கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு நிறைய வந்து ஹேர் லாஸ் இருந்து நான் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஹேர் பேக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி தண்ணி, அன்சால்ட்டட் கஞ்சி தண்ணி இருக்குது இல்லையா, அதை நம்ம இந்த மாதிரி ட்ரேயில் ஊற்றிட்டு இந்த கஞ்சி தண்ணியை நம்ம ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஐஸ் க்யூபாக நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஐஸ் க்யூபை நம்ம அடிக்கடி ஃபேஸில் வந்து நம்ம தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கரும்புள்ளிகள் எதாவது இருந்ததுன்னா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் இருக்கும். நம்ம முகத்தில் ஏதாவது சுருக்கம் இருந்தால் கூட கண்டிப்பாக சரியாயிரும். ஸோ இவ்வளோ தாங்க இன்றைக்கோட வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கமோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். அண்டில் தட், தேங்க்யூ.